ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஹொசூரில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க பீஸா ஹட் அங்கே போயிருந்தோம். ஸோ அந்த ஷாப்போட ரிவ்யூ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ உள்ளே நுழைஞ்ச உடனே எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீட்டான பீஸ்ஃபுல்லான ஆம்பியன்ஸ் தான். பட் நாங்கள் சண்டே அன்றைக்கி போயிருந்ததுனால செம்ம க்ரௌடு. கிட்டத்தட்ட நம்ம ஆர்டர் பண்ணி 20 மினிட்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம கையில் பீட்சா டெலிவரி பண்ணாங்க. ஸோ ஆம்பியன்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு செட் ஆஃப் சைட் ஃபுல்லாகவே சேர்ஸ் டேபிள் இந்த மாதிரி போட்டு செட் பண்ணியிருந்தாங்க. அதர் சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சோஃபா மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட் அண்ட் ரிச் லுக்காக இருந்தது. ஃபஸ்ட்டு எங்களுக்கு பிளேஸ் அவைலபிளாக இல்லை. அப்புறமா நாங்கள் கரெக்டாக பில் பே பண்ணதுக்கப்புறமா சோஃபா சைட்லேருந்து ஒரு சீட் காலியாச்சு. ஸோ நாங்கள் 3 பேர் அப்படிங்கிறதுனால நாங்கள் இந்த குட்டி இடத்துல செட்டில் ஆகிட்டோம். ஸோ அவங்க டேடி ஆர்டர் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. ஸோ நாங்கள் இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். டேபிள் ஆர்கனைசிங் ரொம்பவே பர்ஃபெக்டாக சூப்பராக இருந்தது. ஸோ ரொம்ப நீட்டாக வச்சுருந்தாங்க. அதுவே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இங்கே நிறைய சர்வ் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. நம்மளுக்கு பீட்சா பேன்லேயே கொடுக்குறாங்க. அதாவது குக் பண்ணுறாங்க இல்லையா, அந்த பேன்லேயே கொடுக்குறாங்க. அது இன்னும் கொஞ்சம் ரிச்சாக ஃபீல் ஆக வைக்குது. ஸோ இதுதான் மெனு கார்டு. இதில் ஃபஸ்ட்டு ஆஃபர் ப்ரைஸாக 1+1 பீட்சா பர்சனல் பீட்சான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆஃபரில் கொடுக்குறாங்க 299க்கு. அப்புறம் வெஜ் பீஸா, நான்வெஜ் பீஸா, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ப்ரெட்ஸு, சாண்ட்விட்சு, கூல்ட்ரிங்க்ஸு, டெசர்ட்டு, சாக்கோலாவா கேக்ஸ் இருக்கும் இல்லையா, கப் கேக்ஸு, அந்த மாதிரி எல்லாமே இங்கே அவைலபிளாக இருந்தது. பாஸ்தா வெரைட்டிலையும் பன்னீர், பட்டர், அப்புறமா பார்த்திங்கன்னா சீஸு, இதெல்லாம் எக்ஸ்ட்ராவும் கிடைக்கிற மாதிரியான பீட்சாவோட ஆப்ஷன்ஸ்லாம் இருந்தது. ஸோ சர்வேஷா மெனு கார்டு வாங்கினோடனே அவனுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். பட் இங்கே கிளைமேட் ரொம்பவே சில்லாக இருக்கிறதுனால நாங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கலை. ஜஸ்ட்டு பீட்சா வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். இங்கே நிறைய ஃபேமிலியாக வந்திருந்தாங்க. எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா அந்தளவுக்கு கூட்டமும் அதிகமாக இருந்தது. ஸோ நாங்கள் ஆர்டர் பண்ண பீட்சா பார்த்திங்கன்னா இதுதான், சீஸி மஷ்ரூம் மேஜிக் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பிளாக் ஆலிவ்ஸ், ஜலப்பெனோ, அதுக்கப்புறம் ஸ்வீட் கார்ன் வித் க்ரீமி மஷ்ரூம், அதுக்கப்புறம் சாசேஜ் ப்ளஸ் கார்லிக் ஸ்ப்ரிங்கிள்ஸ்லாம் பண்ணி அதில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த பீட்சா தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நான் 299க்கு ஆர்டர் பண்ண சொன்னேன். பட் என் ஹஸ்பண்ட் 539க்கு ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபைனலாக ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ இந்த பேனில் தான் குக் பண்ணாங்க. ஸோ அதே பேன்லேயே கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் நம்மளுக்கு அந்த கரண்டி இருக்கு இல்லையா, அந்த கரண்டியோடவே கொடுத்துருந்தாங்க. நாமளே கட் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணிக்கிற மாதிரி. பிளேட்ஸ் எல்லாம் ஆல்ரெடி டேபிள்லேயே அரேஞ்ச் பண்ணியிருந்தது. வாட்டரும் இருந்தது. சில்லி ஃப்ளேக்ஸ், ஆர்கனோ, சிசமிங் சீடு எல்லாமே ரெடியாக வச்சுருந்தாங்க. ப்ளஸ் ஒரு டேபிள்லையுமே கெச்சப்பும் வச்சுருந்தாங்க. அதுவுமே இன்னும் கொஞ்சம் இன்ஸ்பைரிங்காக இருந்தது. ஸோ நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் டேஸ்ட்டாக பிடிக்கும் அப்படிங்கிறனால கொஞ்சம் அதிகமாக போட்டு நாங்கள் சாப்பிட்டோம். ஸோ ரொம்பவே சீஸியாக இருந்தது. டேஸ்ட் பார்த்திங்கன்னா டாமினோஸ் கம்பேர் பண்ணக்குள்ளே இது கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் எங்களுக்கு 2 பேருக்குமே ஃபீல் ஆச்சு. நாங்கள் நிறைய இடத்துல பீட்சா ட்ரை பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நான் வீடியோவும் மேக் பண்ணி போட்டிருக்கேன்.